ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாணவ செல்வங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனமழை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஒரு சில மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக மழையானது பெஞ்சிட்ருக்கு. அந்த மாவட்டங்கள்லாம் வந்து தீவிர மழையினால் கண்டிப்பாக வந்து லீவ் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எந்தெந்த மாவட்டங்கள் பார்ப்பதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் ஸ்கூல்ஸ் அப்டேட்டு, ரெயின் அப்டேட், எக்கச்சக்கமான அப்டேட்டுகளை டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து எக்கச்சக்கமான மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், கடலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சை. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்க பார்த்திங்கன்னா லீவ் ஆனது இருக்க வாய்ப்புகள் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ரெயின்ஸ் அங்கே தான் இருக்குது. கன்னியாகுமரி, காரைக்கால், நெல்லை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருவாரூர், சிவகங்கை, நாகை, மயிலாடுதுறை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சை ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை இருக்குது. இந்த மாவட்டங்கள்லாம் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெஞ்சிட்ருக்கனால அங்கங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லீவ் வரத்துக்கள் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பார்க்கலாம் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் டெசிஷன் பண்ணி சொல்கிறாங்களான்னு. இது வரைக்கும் எந்த மாவட்ட ஆட்சியர்களும் வந்து பார்த்திங்கன்னா லீவ் ஆனதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா லீவ் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க செல்லங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டங்களில் வந்து ரெயின் பெஞ்சிட்டு இருக்கும். எந்தெந்த மாவட்டங்களில் ரெயின் ஹெவியாக இருக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுக்கு அப்டேட்டில் எதனா டவுட் இருந்தால் நம்மளுடைய இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். நான் அங்கே வந்து உடனே வந்து ரிப்ளை கொடுக்குறேன். அண்ட் வந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக எதனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் டக்கு டக்குன்னு ஜாயின் பண்ணி வச்சுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் வீடியோ மேக் பண்ணி போடுறதுக்கு லேட் ஆச்சுன்னா கூட நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் டக்குன்னு வந்து நியூஸ் அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே மக்களே.